எலி மறிக்கிறது சின்ன சைஸு அதே இருக்குங்க அப்படியே மேலே வந்து இப்போ வருங்க அது மரத்துக்கே இருக்கு, நாளை காணும். முதல்ல கொசு கடிக்கிறது பாரு. இவங்களாம் பிஸ்கட் சாப்பிட்டு பழக்கம் போல. அவரை திட்டுறாரு கரடி குட்டியோ ஸ்லோ வாசல். Kakak attack பண்ணறானவா? டேய் நீ சைடு மியூசிக் காண முடியல. மியூசிக் போடுவாரா? அலர்ட் ஆகிடுறது. ஏய் பீம்ஸே நீ வாடா. அவன் ஓடி வந்துடுறான். இன்னொரு கோயிலாக்கான இவன் சொல்லு இந்த ரெண்டு பொம்பளையோட வேணாம் அங்கே இல்லையா இருந்துட்டு சாப்பிடுவியா? பயந்து ஓடி வருதா?
கூப்பிடல நீனு மறுத்துன்ற அது கோதுமை பிஸ்கெட் அப்படி கொத்தி இருந்தாரு கோழி தின்னு பத்தியா நம்ம யாரும் நேற்று பிரியாணி பண்ணல உங்கள் வளர்ப்பு சேவை ஒன்லி ஒரு வேலை வந்து முட்டை போடுறது தான். வேற முட்டை போடுறது முட்டை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறது தான். முட்டை கொடுக்குறாரு முட்டை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறது தான் இவர். எங்க அவன் ஒய்ஃப் எல்லாம் கூட்டுவா அவங்க எங்க சொல்லிட்டு இருக்காங்க நீ மாட்டீங்கன்ற ஒய்ஃப் அவருக்கு ஒய்ஃப் இல்லை ஒய்ஃப் ஆமாம் 2 பேர். எங்க மாட்டாதான் அப்படி தான் இருக்காரு அவரு போடுவோம் கோழி போடுவோம் கோழிக்கு பிஸ்கெட் போடுவோம் சேவல் என்னது சேவல் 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 கையை ஆட்டுறதுனால போறேன்னு பயப்படுது சேவல் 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 இதான் சவுண்ட் என்னதுண்ணா இது வைடு நான் போடல ஜூம் ஓடி இரு ம் எங்க கோழி இல்லை ஒரு தடவை அடை வச்சு கோழி ஆயிரத்தி சாப்பிடுறாங்க அங்கே என்ன இருக்குன்னு அந்த சாதாரண பருத்தி எல்லாம் இருக்கும் கேமராவில் சொல்ற மாதிரி டேஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாரு காலெல்லாம் வந்து போர்கோழியோட இது நேரா வந்து சாதா செய்வது திடீர்னு ஒரு நாள் தெரியுது இதில் கேமராவில் வந்து இந்த லென்ஸில் வச்சா உடைய மாட்டேங்குது நார்மல் ஜூம் மட்டும் உடையுது இது போர்ட்ரேட் மோடு ரெண்டு போனும் ஒரே கலர்ல இருக்கு ஃபீமேலாக இருக்கும் செட் பண்ணி வச்சிருந்தோம் போல கொஞ்சம் என்ன வருதோ எல்லா டைமும் வருது நல்லா இருக்கும் கிடைக்கும் அதை எது செய்யணுமா பூண்டு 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 தானே பூண்டு
இங்கே மாட்டி வச்சுக்கணும் வரும். இது ஃபுல்லாக போட்டுடலாம். கேப் விட்டு ஒரு 3 அடி கேப் விட்டு. அது நிறைய குருவி அம்மா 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 பார்த்து பார்த்து அந்த பக்கம் ஒரு மாதிரி கொண்ட குருவி ஒன்று வரும். அது இங்கே தான் இருந்து வரும் நினைக்கிறேன். பேரியா வரும் பெரிய இருந்தது. சரி நாங்கள் இதெல்லாம் சமதரையாக இருந்துச்சுங்க. நல்லா தெரியும் நம்ம சமதரையாக பண்ணுவோம். இப்போ நான் எரிச்சு பேசுறேன்.